Hello, hi everyone. Welcome to Slice of 3. வறட்டு இருமல் அலர்ஜி இருமலால் அவதிப்படுறவங்க இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் இருமல் சரியாகும். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன கிண்ணம். அதில் ஒரு முட்டையை அடித்து ஊற்றிக்கோங்க. நான் இப்போ நாட்டுக்கோழி முட்டையை அடித்து ஊற்றிருக்கேங்க. இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட சிறிதளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு கரையிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. சிறிதளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சள் தூள் பெப்பர் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோங்க. ஸோ இப்போ நல்லா பீட் பண்ணி விடுங்க. எங்கேயுமே கட்டி பிடிக்காத அளவுக்கு நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம பீட் பண்ணி விட்டது ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஓரமாக வைப்போம். ஸோ இந்த முட்டை கூட அரிசி கொதிக்கிற தண்ணி ஆட் பண்ணணுங்க. அரிசி கொதிக்கிற தண்ணினா நீங்கள் அரிசி போட்ட பிறகு ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி தாங்க எடுக்கணும். வடிகட்டுற தண்ணி எடுக்கவே கூடாது. அதான் கஞ்சி தண்ணி எடுக்கக்கூடாது. அரிசி போட்ட கொஞ்ச நேரத்தில் கொதிக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி தான் நீங்கள் எடுக்கணும். ஸோ நான் அரிசி போட்ட கொஞ்ச நேரத்தில் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. நான் சிம்மில் வச்சு இப்போ 1 கப் அளவுக்கு நான் தண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த அரிசி தண்ணி எடுத்தாச்சுங்க. நான் 1 கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இந்த கலக்கி வச்சிருக்க முட்டை கூட இந்த அரிசி தண்ணியை ஆட் பண்ணி நம்ம டீ ஆற்றுவோம் பார்த்துருக்கீங்களா, அதே மாதிரி ஆற்றி எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா ஆற்றி விடுங்க. நீங்கள் ஆற்றாமல் விட்டீங்கன்னா அது திரஞ்சு வந்துடும். உடனே ஆற்றிடணும். அரிசி தண்ணி இந்த முட்டையோட கலந்த உடனே நீங்கள் ஆற்றிருங்க, இல்லைன்னா திரஞ்சிரும். பால் திரஞ்சு பார்த்துருக்கீங்களா, அதே மாதிரி இதுவும் திரஞ்சிருங்க. வீட்டில் பால் நல்லா ஆற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த நல்ல நுரை வரணும். அந்த நுரை வந்தாதாங்க இந்த கைமருந்து ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த 1 கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு இன்னும் 2 பேர்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா முட்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அலர்ஜி இருமல் வறட்டு இருமலால் அவதிப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஏன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.